Today we are going to discuss about TV remote control. So TV remote control na என்ன type of TV remote controls இருக்கு, ஒவ்வொரு டைப்னுடைய ஆபரேஷன்ஸ் எப்படி இருக்கும், தென் டிவி ரிமோட் கண்ட்ரோல்ல டிரான்ஸ்மிட்டர் சர்க்யூட் என்ன எப்படி வேலை செய்யுது, ரிசீவர் சர்க்யூட் எப்படி வேலை செய்யுது, இதை நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல பார்க்க போறோம். ஸோ டிவி ரிமோட் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா எதுக்காக டிவி ரிமோட் கண்ட்ரோல்? இன் கன்சியூமர் எலக்ட்ரானிக்ஸ் a remote control is a component of an electronic device such as a television set, DVD player or other home appliances used to operate the device wirelessly from a short distance. So TV remote அப்படிங்கிறது ஒரு எலக்ட்ரானிக் காம்பனன்ட். இது எதுக்காக அப்படின்னா டெலிவிஷன், டிவிடி பிளேயர், அப்புறம் இந்த ஏசி, இந்த மாதிரியான ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாம் வந்து ஒரு குறைந்த அளவு டிஸ்டன்ஸ்ல இருந்து நாம வந்து அதை ஒயர், அதாவது எந்த ஒயர் இல்லாம அப்படியே ரிமோட்ல நம்ம வந்து எப்படி வந்து சிக்னலை, மொபைல் சிக்னல்லாம் ரிசீவ் பண்றோமோ அந்த ரிமோட்லயே நம்ம வந்து அதை ஆன் பண்றது, அதனுடைய அந்த எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்றது, இதுக்காக பயன்படுத்துறது தான் வந்து ரிமோட் கண்ட்ரோல். ரிமோட் கண்ட்ரோல் இஸ் ஏ கன்வீனியன்ஸ் ஃபியூச்சர் ஃபார் த கன்சியூமர் and can allow operation of devices that are out of convenient reach for direct operation of controls. ரிமோட் கண்ட்ரோல்ன்றதே ஒரு ஆபரேட்டர்னுடைய கன்சியூமருடைய கன்வீனியன்ஸுக்காக உருவாக்கப்பட்டது. இப்ப நம்ம ஒரு டிவி ஆன் பண்றோம்னா அப்பப்போ போய் சேனலை எழுந்திருச்சு நம்ம சேனலை மாற்ற முடியாது. அப்போ நம்ம கன்வீனியன்ஸுக்காக ஒரு கன்வீனியன்ட் ரீச்ல இருந்து நம்ம அந்த டிவைசஸை அல்லது எங்க எக்யூப்மெண்ட்டை நாம ரிமோட் கண்ட்ரோலை வச்சு கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ ரிமோட் கண்ட்ரோல் அப்படின்னா காமன்லி ரிமோட் கண்ட்ரோல்ஸ் ஆர் கன்சியூமர் ஐஆர் டிவைசஸ். கன்சியூமர் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஐஆர் டிவைஸ். ஐஆர் டிவைஸ் தான் இன்ஃப்ராரெட் டிவைசஸ் தான், which send digitally coded pulses of infrared radiations to control functions such as power, volume, tuning, color, audio control, other features. எல்லாத்துக்குமே இப்போ வந்து நார்மலா ரிமோட் கண்ட்ரோல் அப்படின்னா இப்போ அதிகமா காமனா பயன்படுத்துறது வந்து ஐஆர் ரிமோட் கண்ட்ரோல் தான், அதாவது இன்ஃப்ராரெட்டை வச்சு ஆப்ரேட் பண்றது. ஸோ நம்ம ரிமோட் கண்ட்ரோல்ல நிறைய இது வந்து ஒரு காமன், ஒரு ஜென்ரலா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ரிமோட் கண்ட்ரோலுடைய டயக்ராம்ஸை நம்ம இங்க கொடுத்துருக்கோம். இதுல நம்ம எந்த ஒரு பட்டன் அழுத்துறோமோ அந்த பட்டன் ஒவ்வொரு பட்டனுக்கும் சில ஸ்பெசிபிக் பல்சஸ் டிசைட் பண்ணிருப்பாங்க. அத மாதிரி நமக்கு பல்சஸ், ட்ரெயின் ஆஃப் பல்சஸ் வந்து நமக்கு ஐஆர் எல்இடி வழியா லைட் பல்சஸ் ஜென்ரேட் ஆகும். ஸோ அந்த லைட் பல்சஸை வச்சு நாம எதிர்க்க இருக்கக்கூடிய எந்த ரிமோட் கண்ட்ரோலை நம்ம கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த எக்யூப்மெண்ட்டுடைய எல்லா விதமான பவர், வால்யூம், டியூனிங், கலர் எல்லாத்தையும் நம்மளால அட்ஜஸ்ட் பண்ண முடியும். பட் earlier remote controls in 1973 used ultrasonic tones. பட் பழங்காலத்துல 1973 இந்த மாதிரி டைம்ல எல்லாம் வந்து ஒரு 45 வருஷத்துக்கு முன்னாடி பயன்படுத்தின ரிமோட் கண்ட்ரோல்லாம் பாத்தீங்கன்னா அல்ட்ராசானிக் சவுண்ட்ல பயன்படுத்துறது, அதாவது சவுண்ட் வேவ்ஸ் போயிட்டு அந்த வேவ்ஸை டிடெக்ட் பண்ணி பயன்படுத்த முடியும். இன்னைக்கு கூட நம்ம அல்ட்ராசானிக் ரிமோட் கண்ட்ரோலை வச்சு பெட் அனிமல்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரியான அல்ட்ராசானிக் சவுண்ட்ஸை வச்சு நாம வந்து டோனை வச்சு நம்ம வந்து ரிமோட் கண்ட்ரோல் பழங்காலத்தை பயன்படுத்துறாங்க. இப்போ வந்து ஐஆர் ரிமோட் கண்ட்ரோல்ஸ் பரவலா பயன்படுத்தப்படுகிறது. ஸோ ரிமோட் கண்ட்ரோல்ஸ் has repeatedly evolved and advanced over recent years to include Bluetooth connectivity, motion sensor enabled capability and voice control. இப்போ ரிமோட் கண்ட்ரோல்ல இன்னும் அட்வான்ஸா ப்ளூடூத் கனெக்டிவிட்டி, வாய்ஸ் கண்ட்ரோல், மோஷன் சென்சார், அதாவது இப்போ கையில எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு மொபைல் அப்படி நம்ம வந்து ஆட்டினோம்னாலே அந்த மொபைலை வந்து இப்படி நம்ம வந்து ஷேக் பண்ணாலே அது வந்து ஓப்பன் ஆகிற மாதிரி, இந்த மாதிரியான மோஷன் கண்ட்ரோல்லாம் இருக்கக்கூடிய சென்சாரை வச்சியான லேட்டஸ்ட் ரிமோட் கண்ட்ரோல்ஸ்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. A remote control may also be called clicker, flipper, tuner, சார்ஜர், கன்வெர்ட்டர், இந்த மாதிரி பலவிதமான பெயர்கள்ல ரிமோட் கண்ட்ரோல் அழைக்கப்படுகிறது. ஓகே, அப்ப ரிமோட் கண்ட்ரோல் வந்து எத்தனை விதமான டைப்ஸ் ஜெனரலா இருக்கு அப்படின்னா there are 3 basic type of remote controls in common usage. ஒன்னு வந்து இன்ஃப்ராரெட் ரிமோட் கண்ட்ரோல், ஐஆர் ரிமோட் கண்ட்ரோல் ஷார்ட்டா சொல்லுவோம்.
அடுத்து ஆர்எஃப் ரிமோட் கண்ட்ரோல், ரேடியோ ஃப்ரீக்வன்சி ரிமோட் கண்ட்ரோல். நெக்ஸ்ட் ப்ளூடூத் ரிமோட் கண்ட்ரோல், ப்ளூடூத் மொபைல்ல நம்ம யூஸ் பண்ணுவோம், ப்ளூடூத் ரிமோட் கண்ட்ரோல். ஸோ 3 விதமான ரிமோட் கண்ட்ரோல்ஸ் இருக்கு. அதுல ஐஆர் ரிமோட் கண்ட்ரோல், இன்ஃப்ராரெட் ரிமோட் கண்ட்ரோல் அப்படிங்கிறது என்னன்னா, இன்ஃப்ராரெட் ரிமோட் கண்ட்ரோல் ஒர்க்ஸ் ஆன் சிம்பிள் பிரின்சிபிள் ஆஃப் போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டை வச்சு இது பயன்படுகிறது. அதாவது இன்ஃப்ராரெட் லைட் ரிக்வயர்ஸ் லைட் ஆஃப் infrared remote control is wireless devices used to operate audio, video and other electronic equipments within a room using light signals in the infrared IR range. So ஒரு இன்ஃப்ராரெட் ரிமோட் கண்ட்ரோல் பயன்படுத்தும் போது ஒரு ரூமுக்குள்ள நாம வந்து அந்த ரிமோட் கண்ட்ரோலை பயன்படுத்தி அந்த எக்யூப்மெண்ட்டுக்கு எதிர்க்க நாம இந்த ரிமோட் கண்ட்ரோலை நம்ம ஒரு பட்டன் அழுத்தினோம்னா அந்த பட்டன்ல இருந்து நமக்கு ஐஆர் ரேஸ் அந்த ரிசீவர் நோக்கி போகும். பட் இந்த இன்ஃப்ராரெட் லைட் ரிக்வயர்ஸ் லைன் ஆஃப் சைட் டு இட்ஸ் டெஸ்டினேஷன். லைன் ஆஃப் சைட் ஆபரேஷன் வந்து இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படின்னா ரிசீவரும் இந்த ரிமோட் கண்ட்ரோலும் நேர்கோடில் இருக்க வேண்டும். அதாவது ஒரு 30 டிகிரி ஆங்கிளுக்கு உள்ளதான் இருக்கணும். நீங்க ரிசீவர் இங்க இருக்கும் பொழுது நீங்க 180 டிகிரில நீங்க ஆப்ரேட் பண்ணீங்கன்னா இந்த ரிமோட் கண்ட்ரோல் வேலை செய்யாது. அதே மாதிரி இந்த ரிமோட் கண்ட்ரோல் ஐஆர் ரிமோட் கண்ட்ரோல் ஆப்ரேட் பண்ணும் பொழுது பக்கத்துல நடுவுல யாராவது நின்னுட்டாங்க அப்படின்னா இந்த ரேஸ் பல்ஸ் வந்து ரிசீவருக்கு போய் சேராது. ஸோ இந்த ரிமோட் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய டிராபேக்ஸ் இதெல்லாம். ஸோ ஐஆர் ரிமோட் கண்ட்ரோல்ல இன்ஃப்ராரெட் ரிமோட் கண்ட்ரோலர்ஸ் ஆர் காமன்லி யூஸ்டு. எங்கெங்கெல்லாம் இதை காமனா யூஸ் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன் மெனி கமர்ஷியல் டிவைசஸ். எங்கெங்க டிவி டிஜிட்டல் ப்ரொஜெக்டர், விசிஆர்ஸ், டிவிடி பிளேயர்ஸ் ஆர் கண்ட்ரோல் த்ரூ இன்ஃப்ராரெட் ரிமோட்ஸ். இந்த இன்ஃப்ராரெட்ல வந்து நம்ம ப்ளூடூத், டிவி ரிமோட் கண்ட்ரோல், விசிஆர், டிவி ப்ரொஜெக்டர், இந்த மாதிரி நிறைய டிஜிட்டல் ப்ரொஜெக்டர் எல்லாத்தையுமே இந்த மாதிரியான ரிமோட் கண்ட்ரோல் இப்போ பரவலா வருகிறது. ஸோ இதுல நம்ம லோ எண்ட் remotes use only one transmitter at the end of the unit and have to be aimed directly pointing to the receiving sensor on the other equipments. Low end remote control, இந்த மாதிரி ஐஆர் லோ எண்ட் ரிமோட் கண்ட்ரோல்ல டிரான்ஸ்மிட்டர்ல ஒரே ஒரு ஐஆர் லைட் மட்டும் தான் இருக்கும். இது டைரக்டா நம்ம ரிசீவரை பாயிண்ட் அவுட் பண்ணுவோம். இதுல இருந்து வரக்கூடிய ட்ரெயின் ஆஃப் பல்சஸ் வச்சு ரிசீவர் ஒர்க் ஆகும். ஸோ இந்த ரிமோட் கண்ட்ரோல்ல இருந்து போகக்கூடிய அந்த பல்சஸ்ல இருந்து ரிசீவர் வந்து இதனுடைய பல்ஸை வாங்கி அங்கிருந்து ஆப்ரேட் ஆகும். இதுவே ஹை எண்ட் ரிமோட் கண்ட்ரோலா இருந்தா 3 or 4 பவர்ஃபுல் ஐஆர் டிரான்ஸ்மிட்டர்ஸ் set at different angles to show the room with signals. So இந்த மாதிரி ஹை எண்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா 3-4 ஐஆர் சிக்னல்ஸ் வச்சு டிஃப்ரெண்ட் ஆங்கிள் அங்கிருந்து நமக்கு போகும். ஸோ நமக்கு வைடர் ஆங்கிள் நம்ம வந்து இந்த ரிமோட் கண்ட்ரோலை பயன்படுத்த முடியும். இது ஹை எண்ட் ரிமோட் கண்ட்ரோல்ஸ். ஸோ அப்போ ஆர்எஃப் ரிமோட் கண்ட்ரோல் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா RF remote control also is a wireless device. RF remote control ஒரு wireless device used to operate audio, video and other electronic equipment using radio frequency transmitter. இதுல பயன்படுத்துறது ரேடியோ ஃப்ரீக்வன்சி டிரான்ஸ்மிட்டர். அப்போ இந்த ரேடியோ ஃப்ரீக்வன்சி டிரான்ஸ்மிட்டரை பயன்படுத்தி நாம இந்த ரிமோட் கண்ட்ரோலை பயன்படுத்தும் பொழுது நமக்கு என்ன அட்வான்டேஜ்னா லைன் ஆஃப் சைட்ல யூஸ் பண்ணணும்ன்ற அவசியம் கிடையாது. அதாவது நேர்கோட்ல இருந்து ஆப்ரேட் பண்ணணும் அவசியம் கிடையாது. அதே மாதிரி குறுக்குல யாராவது நம்ம நின்று அந்த சிக்னலை மறிச்சிட்டா கூட இந்த சிக்னல் பெனட்ரேட் ஆகி அல்லது சைட்ல போய் அது ரிசீவரை ஆப்ரேட் பண்ணும். ஸோ இது ஆர்எஃப் ரிமோட் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஒரு அட்வான்டேஜ். அன்லைக் த காமன் இன்ஃப்ராரெட் ரிமோட், ஆர்எஃப் ரிமோட்ஸ் do not have to aim at the equipment. எய்ம் பண்ணணும்ன்ற அவசியம் கிடையாது. லைனா சைட்ல இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. சைட்ல இருந்தா கூட இதை ஆப்ரேட் பண்ண முடியும். ஸோ ப்ளூடூத் ரிமோட் கண்ட்ரோல் இன்னொரு மெத்தடு. மூணாவது மெத்தடு ப்ளூடூத் ரிமோட் கண்ட்ரோல். ப்ளூடூத் அப்படிங்கிறது அதாவது ஒரு குறிப்பிட்ட ஷார்ட் டிஸ்டன்ஸுக்குள்ள எலக்ட்ரானிக் வேவ்ஸ் ஜென்ரேட் பண்ணி அந்த வேவ்ஸ்ல நிறைய டிவைசஸ் இருந்தா கூட நாம இந்த பர்டிகுலர் டிவைஸையும் எக்யூப்மெண்ட்டையும் பேர் பண்ணிட்டு யூஸ் பண்றது, அதுதான் ப்ளூடூத். ஸோ யார் வேணா அதை ரிசீவ் பண்ணிக்க முடியாது. வி ஷுட் பேர் பிஃபோர் யூசிங் தட் நாம என்ன பண்ணணும், அந்த ரிமோட் கண்ட்ரோலையும் அந்த டிவைஸையும் பேர் பண்ணணும். ஸோ a subsections of RF remotes, these relate on the Bluetooth protocol to communicate. புரோட்டோகால் இதுக்கு வேணும், ரெண்டுத்தையும் பேர் பண்ணணும், அப்போதான் இது வேலை செய்யும். ஸோ ஆர்எஃப் வந்து பேர் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, யூஸ் பண்ணாலே வேலை செஞ்சிடும். ஆனா இந்த ப்ளூடூத் ரிமோட் கண்ட்ரோல்ல நம்ம பேர் பண்ணாதான், நம்ம பேர் பண்றதுக்கான சிக்னல் கொடுத்த பிறகுதான் இதை யூஸ் பண்ண முடியும். அப்போ வெவ்வேறு ரிமோட் கண்ட்ரோலை வச்சு கூட ஆப்ரேட் பண்ண முடியாது. நம்ம ஒரே எக்யூப்மெண்ட்டை நம்ம வந்து 4-5 எக்யூப்மெண்ட்டை கூட ஒரு எக்யூப்மெண்ட்ல பேர் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஸோ நமக்கு புரோட்டோகால்
செக்யூரிட்டி வந்து இதுல இருக்கும். மோஸ்ட் காமன்லி யூஸ்டு ஃபார் வீடியோ கேம் கண்ட்ரோலர் அண்ட் சம் நியூவர் செட் ஆஃப் பாக்ஸஸ். இதுல வந்து இப்போ புதுசா பயன்படுத்தக்கூடிய செட் ஆஃப் பாக்ஸ், கேம் கண்ட்ரோலர், இதெல்லாம் வந்து இந்த ப்ளூடூத் ரிமோட் கண்ட்ரோலர் வந்து பயன்படுத்துறாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்ட்ஸ் ஆஃப் ஐஆர் ரிமோட் கண்ட்ரோல். ரிமோட் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய பார்ட்ஸ் என்னென்ன, அதுல என்னென்னலாம் இருக்கும், மேஜரான முக்கியமான பார்ட்ஸ் என்னென்னா, the basic parts involved in sending IR signal includes என்னென்ன, பட்டன்ஸ், கீபேட்ஸ். அதுல இருக்கக்கூடிய அந்த பட்டன், கீபேடு, அது ஒரு முக்கியமான பார்ட். தென் இன்டகிரேட்டட் சர்க்கியூட், உள்ள ஒரு ஐசி இருக்கும். தென் பட்டன் கண்ட்ரோல்ஸ், இந்த பட்டன்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்காக கீழே வந்து பட்டன் கண்ட்ரோல் அந்த பேட் தனியா உள்ள ஒண்ணு இருக்கும். தென் ஐஆர் எல்இடி, இதுல இருந்து வெளியே போகக்கூடிய அந்த இன்ஃப்ராரெட் ரேஸ் அனுப்பக்கூடிய ஐஆர் எல்இடி. தென் இதை ஆப்ரேட் பண்றதுக்காக உள்ள இருக்கக்கூடிய AAA அல்லது AA பேட்டரிஸ். ஸோ தெர் ஆர் 2 பார்ட்ஸ் ரிமோட் கண்ட்ரோல் அப்படின்னு எடுத்தோம்னா இதுல 2 விதமான பார்ட்ஸ் இருக்குது ரிமோட் கண்ட்ரோல் ஆபரேஷன். ஒன்னு வந்து டிரான்ஸ்மிட்டர் செக்ஷன், அது ரிமோட் கண்ட்ரோல்ல. இன்னொன்னு ரிசீவர் செக்ஷன். ரிசீவர் செக்ஷன் வில் பி இன் ஏ ஸ்டேபிள் பொசிஷன். அதுதான் எக்யூப்மெண்ட் இருக்கும் which is connected to any load. நம்ம எதை ஆப்ரேட் பண்ணணுமோ அந்த லோட்ல ரிசீவர் செக்ஷன் இருக்கும், அது ஸ்டேபிளா இருக்கும். வேறஸ் த டிரான்ஸ்மிட்டர் வந்து அதுதான் நார்மல் ரிமோட், அது நம்ம கையில இருக்கும். ஸோ இதுதான் வந்து ரிமோட் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய முக்கியமான 5 பாகங்கள். பட்டன்ஸ், ஐசிஸ், அதாவது ஐசி, பட்டன் கான்டாக்ட்ஸ், பட்டன் கீபோர்ட்ஸ், ஐஆர் எல்இடி, தென் பேட்டரி, தென் ஐஆர் டிரான்ஸ்மிட்டர். இப்போ ஐஆர் டிரான்ஸ்மிட்டர் எப்படி இருக்கும்? ஐஆர் டிரான்ஸ்மிட்டர் நம்ம பிளாக் டயக்ராம்ல சொல்றோம். நார்மலா ஐஆர் டிரான்ஸ்மிட்டர் செக்ஷன் கன்சிஸ்ட் ஆஃப் பவர் சப்ளை, an oscillator and an output stage including IR LED. IR transmitter ஒரு பவர் சோர்ஸ், ஆசிலேட்டர், அவுட்புட் ஸ்டேஜ், தென் IR LED. இவ்வளவும் IR டிரான்ஸ்மிட்டர்ல இருக்கும். Oscillator is an adjustable multivibrator with a central frequency about 36 kHz using 555 IC. ஒரு 555 ஐசியை பயன்படுத்தி 36 kHz ஜெனரேட் பண்ணக்கூடிய ஒரு adjustable multivibrator தான் ஆசிலேட்டரா பயன்படுகிறது. The transmitter வந்து is powered from 2 numbers of AAA அல்லது AA பேட்டரி அல்லது AAA சைஸ் பேட்டரிஸை இதுக்கு பயன்படுத்துறாங்க பவருக்கு. ஓகே, அதே மாதிரி ஐஆர் ரிசீவர், the receiver section comprises of power supply. ஐஆர் ரிசீவர்ல பாத்தீங்கன்னா இது எக்யூப்மெண்ட் கூட இருக்கும். ஸோ பவர் சப்ளை வேணும், அண்ட் இன்ஃப்ராரெட் டிடெக்டர் மாடியூல் வேணும், டைம் டிலே சர்க்யூட் அண்ட் நாய்ஸ் ஃபில்டர், ஒரு பைஸ்டபிள் ஃபிளிப் ஃப்ளாப், இத்தனையும் ஐஆர் ரிசீவர்ஸ்ல இருக்கும். So this signal is received by the phototransistor circuit. The high pass amplifier allows us to preserve only the high frequency components of the receiver signal. So இதுல இந்த ஐஆர் சிக்னல்ல வந்து நாம ரிமோட்ல இருந்து அனுப்பக்கூடியதை டிடெக்ட் பண்றதுக்காக ஒரு போட்டோ டிரான்சிஸ்டர் சர்க்யூட் இருக்கும். அதுதான் அந்த சிக்னலை டிடெக்ட் பண்ணும். டிடெக்ட் பண்ணி அதை வந்து அந்த சிக்னலை ஆம்பிளிஃபை பண்ணும். அந்த ஆம்பிளிஃபையர் வந்து ஒரு ஹை பாஸ் ஆம்பிளிஃபையர். ஸோ ஹை ஃப்ரீக்வன்சியை மட்டும் அலோவ் பண்ணும், லோ ஃப்ரீக்வன்சியை அலோவ் பண்ணாது. ஸோ த பேண்ட் பாஸ் ஃபில்டர் இஸ் டியூன்டு. நம்ம என்ன பண்றோம், எந்த ஃப்ரீக்வன்சியில நம்ம எல்லா பட்டன்ஸ்க்கும் ஃப்ரீக்வன்சி ஃபிக்ஸ் பண்ணிருப்போம், எந்த ஃப்ரீக்வன்சி எந்த ஃப்ரீக்வன்சிக்குள்ள மட்டும் நம்ம அனுப்ப போறோம் அப்படிங்கிறது நம்ம டிரான்ஸ்மிட்டர்ல ஃபிக்ஸ் பண்ணும்போது அந்த ஃப்ரீக்வன்சியை மட்டும் நம்ம அனுப்புற மாதிரியும், மற்ற லோ ஃப்ரீக்வன்சி அந்த ஃப்ரீக்வன்சிக்கு கீழே இருக்கிற ஃப்ரீக்வன்சியை தடுத்துட்டு அதே மாதிரி அந்த நம்ம குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சிக்கு மேல இருக்கிறதையும் அனுப்பாம இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பேண்ட் பாஸ் டியூன்டு மாடுலேட்டர் ஃப்ரீக்வன்சியை நம்ம அங்க பயன்படுத்துவோம். இது என்ன பண்ணும், ஹையர் நாய்ஸையும் அந்த தேவையான ஃப்ரீக்வன்சிக்கு மேல இருக்கிற நாய்ஸ் ஃப்ரீக்வன்சியும் சரி, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய லோயர் ஃப்ரீக்வன்சியும் சரி, இது பைபாஸ் பண்ணிடும். ஸோ தேவையான பேண்ட் பாஸ் ஃப்ரீக்வன்சி மட்டும்தான் நமக்கு அனுப்பும். இது இல்லாம நமக்கு பவர் யூஸ் பண்றதுக்காக ரெக்டிஃபயர் அண்ட் லோ பாஸ் ஃபில்டர்ஸ் யூஸ் பண்றோம். அது வந்து ஏசியில இருந்து டிசியா கன்வெர்ட் பண்ணி and allows us to adjust the sensitivity threshold so that we do not detect surprise take noise signals. அங்கிருந்து எந்த விதமா எல்லாத்தையும் எடுத்துட்டு கரெக்டா ரெக்டிஃபை பண்ணி ரெகுலேட் பண்ணி சிக்னலை இங்க இருந்து அனுப்புவோம். ஸோ நமக்கு வந்து நாய்ஸ் சிக்னல்ஸ், ஃபேக் சிக்னல்ஸ்லாம் இது உள்ள நமக்கு அலோவ் பண்ணாம தடுக்கப்பட்டுடும். ஸோ அப்போ நாம டிடெக்ட் பண்ணக்கூடிய அந்த ஃபைனல் சிக்னலை ஃபைனலி the flip-flop toggles the output on and off with each subsequent press of the transmission button. அப்போ ஒவ்வொரு பட்டன் நம்ம அழுத்தும் பொழுதும் அதுக்கான ஆன் ஆஃப் சிக்னலை ஒரு ஃபிளிப்லாப் டாகலை வச்சு, பைஸ்டபிள் ஃபிளிப்லாப்பை வச்சு நாம சிக்னல் ஜென்ரேட் பண்ணுவோம். ஸோ இன்ஃப்ராரெட்
is a part of a electromagnetic spectrum and these IR waves moves in the form of pulse train. நம்ம அதுல யூஸ் பண்ணக்கூடிய IR raysல வரக்கூடிய அந்த எலக்ட்ரோமேக்னெட்டிக் சிக்னல் வந்து பல்ஸ் ட்ரெயினை ஜென்ரேட் பண்ணி அனுப்பும். ஓகேங்களா? அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எலக்ட்ரோமேக்னெட்டிக் ரேஸே வந்து சாதாரணமா ஒரு பல்ஸ் ட்ரெயினை ஜென்ரேட் பண்ணிடும். அப்ப அந்த மாதிரியான ஃபேக் பல்ஸ் ட்ரெயின்ஸை நம்ம வந்து டிடெக்ட் பண்ணிடக்கூடாது. அதுக்காக என்ன பண்றாங்கன்னா when any one of the button key on the remote is pressed, this circuit translate the action into a beam of IR waves which moves to the receiver circuit. அப்ப நம்ம எந்த பட்டனை பிரஸ் பண்றோமோ அந்த பட்டன் வால்யூம் கண்ட்ரோலா பவர் கண்ட்ரோலா அதுக்கு தகுந்த மாதிரியான ட்ரெயின் ஆஃப் பல்ஸை வந்து ஐஆர் வேவ்ஸா ஜென்ரேட் பண்ணி அனுப்பும். ஸோ இட் சென்ஸ் அவுட் டிஃப்ரெண்ட் கோட்ஸ் ஃபார் டிஃப்ரெண்ட் வே கமாண்ட். ஒரு சிக்னலுக்கு ஒரு கமாண்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு பட்டனுக்கு தகுந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சிக்னல்ஸ் ஜென்ரேட் பண்ணி போகும். ஸோ த சென்சார் இன் த டிவி ரிசீவர் திஸ் சிக்னல்ஸ் அண்ட் த மைக்ரோசிப் ரீட்ஸ் amplifies and control the functions like volume up and down or changing channels etc. இந்த மாதிரியான ரிமோட் கண்ட்ரோல்ல இருந்து வரக்கூடிய சிக்னலை தான் டிவி ரிசீவர் வந்து மைக்ரோசிப் வழியா ரீட் பண்ணி அதை தான் ஆம்பிளிஃபை பண்ணும். அந்த ஆம்பிளிஃபை பண்ற சிக்னலுக்கு தகுந்த மாதிரி தான் வால்யூம் கண்ட்ரோலா அல்லது டவுன் அப் கண்ட்ரோலா சேனலை சேஞ்ச் பண்றமான்றத இது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான ஆப்ரேஷன்ஸை செய்யும். If any obstructions blocking between the remote control and the TV receiver, the command is not working because the IR waves always travel in a straight line only. அப்போ டிரான்ஸ்மிட்டர்ல இருந்து அதாவது ரிமோட் கண்ட்ரோல்ல இருந்து ஐஆர் சிக்னல் நம்ம அனுப்பும் பொழுது ரிசீவருக்கு நேரா போய் சேரணும். இடையில யாராவது நின்றுட்டாங்க இல்ல அந்த சிக்னலை தடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த சிக்னல் ரிசீவரை போய் சேராது. ஏன்னா இந்த நாம ஜென்ரேட் பண்ணி அனுப்பக்கூடிய ஐஆர் சிக்னல் ரேஸ் வந்து ஒரு லைன் ஆஃப் சைட் ஸ்ட்ரைட் லைன் சிக்னல் தான். ஸோ ஒரு 30 டிகிரி ஆங்கிளுக்குள்ள நம்ம அதை அனுப்ப வேண்டும். ஸோ ஒரு ஐஆர் ரிமோட் கண்ட்ரோல் சுவிட்ச் சர்க்யூட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். ஸோ ஐஆர் ரிமோட் கண்ட்ரோல் இன் தி டிரான்ஸ்மிட்டர் செக்ஷன் த 555 டைமர் இஸ் கான்ஃபிகர்ட் இன் அஸ்டபிள் மோட் அண்ட் ரெசிஸ்டர் R5, R6 அண்ட் கெப்பாசிட்டர் C6 ஆர் அட்ஜஸ்டட் டு கிவ் த 5 kHz ஆப்ரேட்டிங் ஃப்ரீக்வன்சி. இப்போ ஒரு நம்ம இதை அனுப்பக்கூடிய ரிமோட் கண்ட்ரோல் டிரான்ஸ்மிட்டர்ல ஒரு 555 ஐசிய ஒரு அஸ்டபிள் மல்டி வைப்ரேட்டரா கான்ஃபிகர் பண்ணிருப்பாங்க. அப்போ அந்த சார்ஜிங்காக R5, R6 ரெசிஸ்டர் த்ரூ சார்ஜிங் வந்து இந்த கெப்பாசிட்டர் C6ல சார்ஜ் ஆகும். ஸோ இந்த சார்ஜிங் டிஸ்சார்ஜிங் கண்ட்ரோல் பண்றது தான் இந்த ரெசிஸ்டர்னுடைய ஒர்க்கு. When the switch is on, the capacitor C6 will get charged. And when the switch is off, it will be discharged through R6. Switch on பண்ணோம்னா R5, R6 வழியா இது கெப்பாசிட்டர் சார்ஜ் ஆகும். இன் கேஸ் ஆஃப் பண்ணோம்னா இந்த கெப்பாசிட்டர் இருக்கக்கூடிய சார்ஜ் R6 வழியா டிஸ்சார்ஜ் சர்க்யூட் போய் டிஸ்சார்ஜ் ஆகும். So it will be discharged through R6 and 555 timer internal transistor. So இது வழியா உள்ள இன்டர்னல் டிரான்சிஸ்டர் வழியா அவுட்புட் வெளியே போகும். When the switch on, the 555 timer output pin 3 will be high. This will trigger the transistor SK10. நீங்க ஆன் பண்ணீங்கன்னா இங்க இருந்து சிக்னல் வந்து அவுட்புட் பின் 3 வழியா இந்த SK100 டிரான்சிஸ்டரை ட்ரிகர் பண்ணும். இந்த SK100 டிரான்சிஸ்டருக்கு ட்ரிகர் பண்ற அந்த கரண்ட்டை நாம லோட் கரண்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்காக தான் இந்த R7 ரெசிஸ்டர். ஸோ ரெசிஸ்டர் R7 இஸ் யூஸ்ட் டு ஸ்டாப் லோடிங் ஆஃப் டிரான்சிஸ்டர் லோட் ஆகாம தடுக்கிறது, அந்த கரண்ட்டை லிமிட் பண்றது தான் இந்த R7. When transistor is on, the infrared diode which are connected to it will produce high intensity invisible infrared beam which should be given to the photodiode of the receiver. ஸோ இதை நம்ம ஆன் பண்ணும் பொழுது இதுல இன்விசிபிள் லைட், நம்ம கண்ணால அதை பார்க்க முடியாத அந்த லைட் எரியுது, அந்த மாதிரியான இன்ஃப்ராரெட் ரேஸை இந்த எல்இடிஸ் அதாவது இன்ஃப்ராரெட் எல்இடிஸ் ஜென்ரேட் பண்ணுவோம். ஓகேங்களா? இதை கண்ணால நம்மளால பார்க்க முடியாது. ஸோ ஐஆர் ரிமோட் கண்ட்ரோல் ரிசீவர் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்ப்போம். இந்த ரிசீவர் section, there are 3 photodiodes which will detect the infrared signal from the receiver and produces leakage current to the capacitor C1. So இந்த ரிசீவர் செக்ஷன்ல நீங்க வந்துட்டீங்கன்னா இந்த ரிசீவர் செக்ஷன் 3 photodiode இங்க கனெக்ட் பண்ணிருக்கோம். இந்த photodiode தான் என்ன பண்ணும், இந்த சிக்னல்ஸை ரிசீவ் பண்ணி இந்த சிக்னல் ரிசீவ் பண்ணதை இந்த
C1 கெபாசிட்டர்ல லீக்கேஜ் கரண்டா பாஸ் பண்ணும். So this current is given to the inverting input of 3130 IC, which will get triggered by this current and gives amplified output. So இந்த trigger current பயன்படுத்தி தான் இந்த IC 3130 IC வந்து இந்த ஆபரேட்டர் கம்பேரேட்டர் IC வந்து இது ஒர்க் ஆகி இங்க இருந்து நமக்கு ஆம்பிளிஃபைட் அவுட்புட்டை நமக்கு கொடுக்கும். என்ன சிக்னல் வருது அப்படிங்கிறது. So remaining all other pins are connected to the ground. தேவையில்லாத மற்ற பின்ஸ் எல்லாம் கிரவுண்ட்ல இதுல கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கும். So இதுல R2 C2 are used to stop the unwanted signal from triggering the IC. இந்த R2 C2 இது ரெண்டு இருக்கு பாருங்க, இது தேவையில்லாத சிக்னல்னால இந்த IC ட்ரிகர் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இது போடப்பட்டிருக்கு. அப்போ நம்ம டிரான்ஸ்மிட்டர்ல இருந்து வர்ற சிக்னலை மட்டும் டிடெக்ட் பண்ணி தான் இந்த IC வந்து 3130 ட்ரிகர் ஆகும். ஸோ இந்த ட்ரிகர் ஆகிற அவுட்புட் ஆஃப் IC 3130 தான் given to the 14 பின் நம்பர் 14 ஆஃப் கிளாக் பல்ஸா நாம ஜான்சன் கவுண்டர் 4018க்கு நம்ம கொடுக்குறோம். இந்த ஜான்சன் கவுண்டர் இதுக்கு தகுந்த மாதிரியான பல்ஸ் ட்ரெயினை இது ஜெனரேட் பண்ணும். ஸோ த அவுட்புட் ஆஃப் 4018 IC will go high by applying successive clock pulses. நம்ம சிக்னலுக்கு தகுந்த மாதிரியான கிளாக் பல்சஸை இது ஜெனரேட் பண்ணும். இந்த ஜெனரேட் பண்ணக்கூடிய இந்த கிளாக் பல்சஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த பல்ஸால லோட் ஆகி இந்த டிரான்சிஸ்டர் ஃபெயிலியர் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக அந்த இடத்துல ஒரு R4 ரெசிஸ்டர் கொடுத்துருக்கோம். இந்த R4 யூஸ் டு ஸ்டாப் லோடிங் த டிரான்சிஸ்டர் லோட் ஆகாம தடுக்கும். The transistor will get on when the output of 4018 is high. 4018 IC வந்து அவுட்புட் ஹையா இருக்கும்போது இந்த டிரான்சிஸ்டர் ஆன் ஆகும் அண்ட் டிரைவ் த ரிலே டு ஆப்ரேட் 12 வோல்ட். இது என்ன பண்ணும், அவுட்புட் ரிலேவை ஆப்ரேட் பண்ணும். ஸோ இந்த அவுட்புட் ரிலேல இருந்து நமக்கு அவுட்புட் போகும். இதில் நம்ம பேரலா ஒரு D4 டயோடு பயன்படுத்துவோம். இந்த டயோடு வந்து ரிலே ஆஃப்ல இருக்கும் பொழுது அந்த பேக் EMF கண்ட்ரோல் பண்றதுக்காக ஒரு ஃப்ரீ வீலிங் டயோடா இந்த D4 டயோடு வேலை செய்யும். ஸோ ரிலே will switch on or off the appliances that is connected to it. So இது கூட கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய ரிலே கூட கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் சுவிட்ச் செக்ஷனை வந்து இந்த ரிலே வந்து சுவிட்ச் ஆன் சுவிட்ச் ஆஃப் செய்யும். ஓகே, ஸோ ஜென்ரலா என்னென்ன ஃபால்ட்ஸ் வந்து ரிமோட் கண்ட்ரோல்ல இருக்கிறது, ரிமோட் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஜென்ரல் ஃபால்ட்ஸ்லாம் என்னென்ன. ஸோ ரெடியூஸ்டு ஆப்ரேட்டிங் ரேஞ்ச். ஸோ ஆப்ரேட்டிங் ரேஞ்சு ரெடியூஸ் ஆயிடும். ஸோ கிட்ட ஆப்ரேட் பண்றோம், முதல்ல நம்ம வந்து ஒரு 4-5 மீட்டர் எட்ட நின்று ஆப்ரேட் பண்ணாலே வேலை செய்யுது. ஆனா நாளாக அது ரிமோட் கண்ட்ரோல் ரொம்ப கிட்ட போனாதான் வேலை செய்யுது அப்படின்னா the operating range becomes reduced by the following reason. என்னென்ன காரணங்களால இந்த ஆப்ரேட்டிங் ரேஞ்சு ரெடியூஸ் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரீசன் பேட்டரி வீக் ஆயிருக்கும். உள்ள இருக்கக்கூடிய பேட்டரி வீக் ஆயிடும். அப்ப நம்ம என்ன செய்யணும், பேட்டரி புதுசா மாத்தணும். அல்லது IR LED வீக் ஆயிருக்கும். IR LED வீக் ஆகி அதனுடைய ரேஸ் வந்து ரீச் ஆகாது. ஸோ அப்போ நம்ம IR LED ரீப்ளேஸ் பண்ணணும். ட்ரைட் அவுட் ரிசர்வயர் கெப்பாசிட்டர்ஸ் உள்ள இருக்கக்கூடிய உள்ள வந்து சர்க்யூட்ல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கெப்பாசிட்டர் இருக்கும். அந்த கெப்பாசிட்டர் வந்து ட்ரை சால்ராவோ அல்லது அந்த கெப்பாசிட்டர் லீக்கேஜ் இந்த மாதிரி ஏதாவது ஆயிட்டு இருக்கும். அப்போ நம்ம அந்த கெப்பாசிட்டரை மாற்ற வேண்டியிருக்கும். ஸோ டர்ட், gunk, tobacco, smoke or cooking grease, residue and other coatings on the windows of the AND unit or receiver. நாம யூஸ் பண்ணக்கூடிய அந்த ரிமோட் டிரான்ஸ்மிட்டர் அல்லது டிவில இருக்கக்கூடிய ரிசீவர்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான கிரீஸ், டொபாக்கோ இதெல்லாம், இந்த டொபாக்கோ இதெல்லாம் ஏன் சொல்றோம்னா ஃபாரின்ல எல்லாம் வந்து அவங்க வந்து எப்பயுமே அதை பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரியான ஸ்மோக்ஸ் அந்த மாதிரி அந்த கையோட அதை வச்சிருந்ததுனால அது வந்து அந்த இடத்துல வந்து ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிட்டு IR ரேஸ் வந்து டிடெக்ட் பண்ணாம போயிடும். ஸோ அந்த இடத்துல அழுக்கு இருக்கிறது, இந்த மாதிரியான காரணங்களால தான் இது ஆப்ரேட்டிங் ரேஞ்சு குறைந்து போயிடும். அதுக்கப்புறம் பேட்டரி டெட் ஆயிடும். ஸோ அப்போ ஒழுங்கா வேலை செய்யாது, நாம ஒழுங்கா பேட்டரியை மாற்றணும். அல்லது சம்டைம்ஸ் ரிமோட் கண்ட்ரோல் கீழே விழுந்துரும். கீழே விழுந்த உடனே அதை எடுத்து அந்த பேட்டரியை போடுறவங்க வந்து பேட்டரியை தவறா மாத்தி போட்டுருவாங்க. அப்போ ஒழுங்கா வேலை செய்யாது. ஸோ பேட்டரிஸ் இன்சர்டட் இன்கரெக்ட்லி. தென் கரோடட் பேட்டரி கான்டாக்ட், பேட்டரி கான்டாக்ட் வந்து கரோட் ஆகி இருக்கும். ஸோ அது துருப்பிடித்து போய் அல்லது நாளான பிறகு அதுல கிரீஸ் இந்த மாதிரி ஃபார்ம் ஆயிடும். அதனால அது வேலை செய்யாம இருக்கும். தென் broken or intermittent contacts. Contacts இருக்கு இல்லையா, there are most often between the battery connections and the circuit board. Circuit boardக்கும்
இந்த கான்டாக்ட், இந்த பேட்டரி கான்டாக்ட் இது வந்து சரியா படாம துருப்பிடிச்சிருக்கிறதுனால இன்டர்மிட்டன்ட் கான்டாக்ட் அப்பப்போ படும், சில டைம் படாது. அந்த மாதிரியான கான்டாக்ட்னாலையும் இந்த மாதிரியான ப்ராப்ளம். அப்பெல்லாம் நம்ம பேட்டரியை கைட்டிட்டு கிளீன் பண்ணி ரெடி பண்ணி போடணும். டர்ட், ஸ்பில்ஸ், கிரீஸ், ஆயிலி பில்டப் இன்சைடு. உள்ள வந்து அந்த பட்டன்ல நாம சாப்பிட்டுக்கிட்டே ஒர்க் பண்றது அல்லது காப்பி ஏதாவது தண்ணி இந்த மாதிரியான பொருளை ஏதாவது உள்ள ஊத்திச்சுன்னா அந்த பட்டன்லாம் கரோட் ஆகி அல்ல அந்த பட்டன் ஏரியாலாம் ஒரு மாதிரி ஸ்பில்லேஜஸ் ஆகி ஒரு மாதிரி துரு பிடிச்ச மாதிரி ஆயிடும். ஸோ அதனால கூட நம்ம வந்து ரிமோட் வந்து ஒழுங்கா வேலை செய்யாம இருக்கும். தென் worn ஆர் கரோடட் பேட்ஸ் ஆன் சர்க்யூட் போர்ட்ஸ். உள்ள இருக்கக்கூடிய இந்த பேட் இருக்கு பாருங்க, இந்த பேட் வந்து தேஞ்சு போறது அல்லது கரோட் ஆயிடும். அந்த மாதிரி டைம்ல நாம ஐபி சொல்யூஷன் அது சிடிசி பயன்படுத்தி இதை ஃபுல்லா வந்து ஒரு காட்டன் கிளாத்ல கிளீன் பண்ணி நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ worn கண்டக்டிவ் மெட்டீரியல் ஆர் ரப்பர் பேட்ஸ். ரப்பர் பேடுக்கு உள்ள ஒரு கார்பன் மெட்டீரியல் இருக்கும், அது ஃபுல்லா தேஞ்சு போயிடும். அந்த மாதிரி இருந்தா அதை நம்ம வந்து பேடை மாற்ற யூஸ் பண்ணணும். தென் கிராக்டு சர்க்யூட் போர்ட். கீழே அடிக்கடிக்கு விழுந்து இந்த சர்க்யூட்டினுடைய ட்ராக் வந்து கிராக் ஆயிடும். ஸோ அந்த மாதிரி டைம்லயும் ரிமோட் வந்து வேலை செய்யாது. இதெல்லாம் ரிமோட் கண்ட்ரோல்ல ஏற்படக்கூடிய ஜெனரல் ஃபால்ட்ஸ். பேட் ஐஆர் எல்இடி. எல்இடி சுத்தமா ஐஆர் எல்இடி வேலையே செய்யாம போயிடலாம். பேட் ஐசி, ஐசியே ஃபெயிலியர் ஆயிடும். ஏன்னா ஒரே ஒரு ஐசி தான் உள்ள இருக்கும். ஸோ இது இந்த காரணங்களாலதான் ஜென்ரலா ரிமோட் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ். இதுல ஐசி ஐஆர் எல்இடி போயிடுச்சுன்னா நம்ம ஐஆர் எல்இடி மாத்திக்கலாம். கெப்பாசிட்டிவ் ப்ராப்ளம்னா கெப்பாசிட்டி மாத்திக்கலாம். பேடில் ஏதாவது ப்ராப்ளம்னா பேடை கிளீன் பண்ணிக்கலாம். பேடினுடைய கார்பன் ஏதாவது போயிடுச்சுன்னா அந்த பேடை மாத்திடலாம். ஸோ ஐசி இந்த மாதிரி ஃபெயிலியர் ஆச்சுன்னா வேற வழி கிடையாது, நம்ம ரிமோட் கண்ட்ரோலையே புதுசா மாற்ற வேண்டியிருக்கும். ஸோ இதுதான் வந்து ரிமோட் கண்ட்ரோலுடைய ஃபுல் ஆப்ரேஷன்ஸ். ஸோ அப்போ நம்ம என்ன பார்க்குறோம்னா ரிமோட் கண்ட்ரோல். ரிமோட் கண்ட்ரோல்னா என்ன, அது எதுக்காக பயன்படுகிறது, ரிமோட் கண்ட்ரோல்ல என்னென்ன மாதிரியான டைப் ஆஃப் ரிமோட் கண்ட்ரோல்ஸ் இருக்கு, ஐஆர் ரிமோட் கண்ட்ரோல், அதுக்கப்புறம் ப்ளூடூத் ரிமோட் கண்ட்ரோல், ஆர்எஃப் ரிமோட் கண்ட்ரோல். ஒரு ஐஆர் ரிமோட் கண்ட்ரோல்ல என்னென்ன மாதிரியான பார்ட்ஸஸ்லாம் முக்கியமான பார்ட்ஸ் இருக்கு, ஐசி, பேட்டரி, பேடு, பட்டனு, ஐஆர் எல்இடி, இதெல்லாம் வந்து முக்கியமான பார்ட்ஸ். அதுக்கப்புறம் ரிமோட் கண்ட்ரோல் அப்படின்னா டிரான்ஸ்மிட்டர் அண்ட் ரிசீவர் ரெண்டும் சேர்ந்ததுதான் ரிமோட் கண்ட்ரோல். ஸோ அதுல ஐஆர் ரிமோட் கண்ட்ரோலுடைய டிரான்ஸ்மிட்டர் என்னென்ன செக்ஷன்ஸ் இருக்கு, அதே மாதிரி ரிசீவர் என்ன செக்ஷன்ஸ் இருக்கு. ரிமோட் கண்ட்ரோல் டிரான்ஸ்மிட்டர்ல சர்க்யூட் டயக்ராம் என்ன, அஸ்டபிள் மல்டிவைப்ரேட்டரி எப்படி ஜென்ரேட் பண்ணி அது சிக்னல்ஸை ஆம்பிளிஃபை பண்ணிட்டு அதை வந்து ஐஆர் எல்இடி வழியா ட்ரெயின் ஆஃப் பல்சஸை ஜென்ரேட் பண்ணுவோம். அதே மாதிரி ரிசீவர்ல அந்த ஒரு போட்டோ டயோட்ஸை பயன்படுத்தி அந்த சிக்னலை ரிசீவ் பண்ணி பேண்ட் பாஸ் ஃபில்டர் வழியா நம்ம வாங்கி கம்பேரட்டர் வழியா ஆம்பிளிஃபை பண்ணி நேராக எடுத்துட்டு போயிட்டு நம்ம ஜான்சன் கவுண்டர் கொடுத்து அங்கிருந்து நம்ம சிக்னல்ஸை ஜென்ரேட் பண்ணி ரிலே வழியா செக்ஷன்ஸை ஆன் பண்ணிக்கிறோம். ஸோ இதெல்லாம் இதனுடைய ஆப்ரேஷன்ஸ். ஸோ ஜென்ரலா என்னென்ன ஃபால்ட் எல்லாம் வரும் அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன் பார்த்தோம். ஸோ இதுதான் வந்து ஒரு ரிமோட் கண்ட்ரோலுடைய ஆப்ரேஷன்ஸ், அதனுடைய கன்ஸ்ட்ரக்ஷன், அதனுடைய அப்ளிகேஷன், அதனுடைய general troubleshooting faults and remedies. Okay, thank you.